ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பேக் டு துபாய் வந்தாச்சு. நம்ம இல்லாத இந்த 1.5 மாதத்தில் பார்த்துக்கோங்க, ஷார்ஜாவில் ஒரு புது பிளேஸ் ஓப்பன் பண்ணிட்டாங்களாம். நம்மளும் ஊரில் ஜில் ஜில் குல் குலுன்னு இருந்துட்டு வந்த உடனே இங்கே ரொம்ப ஹாட்டாக இருக்குன்னு ஹஸ்பண்ட்டை சொல்லிக்கிட்டு இருந்தேன். உனக்கு ரெயினில் நனையணுமா வா அப்படின்னு சொல்லிட்டு ஜவாயா வாக்கு அழைச்சிட்டு போனாங்க. அடிக்கிற வெயிலுக்கு ஷார்ஜாவில் மழை பெய்ய போகுதான்ட்டு நாங்களும் ஜாலியாக கிளம்பி போயாச்சு. இந்த ஒரு 5 மினிட்ஸில் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க அப்படின்ட்டு மேலே பார்க்க சொன்னாங்க. மேலே பார்த்ததுக்கு கம்பி கம்பியாக போயிருந்துச்சு. அங்கேருந்து லைட்டாக தூறல் ஸ்டார்ட் ஆகுச்சு. நிஜம்லேயே ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. ரெயின்லலாம் நல்லா நனைஞ்சிட்டு உள்ளுக்குள்ளேயே இருந்த கேரிஃபோர் மார்க்கெட்டில் வந்த வேலையை பார்க்கலான்ட்டு ஷாப்பிங்கும் முடிச்சுட்டு கிளம்பியாச்சு. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.